யாருக்கு கிண்டர் ஜாய் ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. அதுவும் அந்த 2 வேஃபர் பால் மாதிரி இருக்கும்ல, அதுக்கு நான் ரொம்ப ஃபேனு. 40 ரூபா கொடுத்து கிண்டர் ஜாய் வாங்கி அந்த பொம்மை வேஸ்ட்டாக தான் போனால் 2 தான் இருக்கே சொல்லி கவலைப்பட்டிருந்தேன். இதை பார்த்தோன்னா செம்ம ஆச்சரியமே ஆயிடுச்சு. போகும் முதல்ல நம்ம ஹாரி பாட்டர் வெறுப்பேற்றிட்டே போனோம். கோக் பாட்டில் ஒன்று நோக்கி வருது வந்துச்சு, இன்னொரு வாட்டி வருது வந்துச்சு. இதுக்கப்புறம் நான் வெறுப்பேற்றினா வழி வந்து கீழே தள்ளி விட்டுருவான். அதனால கம்முன்னு சைலண்டாக வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போன உடனே இதை தான் பிரித்து பார்த்து சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தோம் நானும் பாப்பாவும். அவளுக்கு 2 எனக்கு 2. சாப்பிட பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. 40 ரூபாய்க்கு 4. ஓகே, இந்த டேஸ்ட்டுக்கு வர்த்து தான். உங்களுக்கு கிண்டர் ஜாய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னும் சந்திக்கலாம். பாய்.